ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கொண்டக்கடலை சுண்டல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு டம்ளர் கொண்டக்கடலையை நைட்டே ஊற வச்சுட்டேன். காலையில் ரெண்டு டம்ளர் தண்ணி அளவு ஊற்றி தேவையான அளவு உப்பு போட்டு ஒரு விசில் வச்சு சிம்மில் 20 நிமிஷம் வச்சு ஆஃப் பண்ணி எடுத்திருக்கேன். நம்ம எப்போவுமே கொண்டக்கடலை வந்து ஒரு விசில் வச்சு சிம்மில் வேக வச்சோன்னா எல்லாம் ஒரே மாதிரி வெந்திருக்கும், இல்லைனா ஒன்று வெந்து ஒன்று வேகாத மாதிரி இருக்கும். அதனால் சிம்மில் 20 நிமிஷம் வச்சு வேக வைங்க. அரை டம்ளர் சோம்பு ஒரு பெரிய துண்டு பட்டை போட்டிருக்கேன். இது வந்து கொஞ்சமாக நம்ம அரைச்சோம்னாக்கா மிக்சியில் அரைப்படாது, அதனால் நான் மொத்தமாக அரைச்சி வச்சுக்கிடுவேன். நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு தான் இந்த பொடி யூஸ் பண்ண போகிறோம். இப்போது ஒரு கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுத்தம்பருப்பு போட்டிருக்கேன். 3 காஞ்ச மிளகாய் சில்லி போட்டிருக்கேன். அதோட கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போது 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டுட்டு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிருக்கேன். 1 பச்சை மிளகாய் உடச்சி போட்டிருக்கேன். இதை சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கிடலாம். இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகட்டும். அதுக்கப்புறமா 1 மீடியம் சைஸ் தக்காளி போட்டு தேவையான அளவுக்கு உப்பு போட்டிருக்கேன். நம்ம கொண்டக்கடலையிலே உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கோம். இந்த உப்பு வெறும் இந்த வெங்காயம் தக்காளிக்காக தான் போடுறோம். தக்காளி நல்லா மசியட்டும், கொஞ்சம் நேரம் மூடி வைப்போம். தக்காளி நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. இப்போது நம்ம அரைச்ச பொடியில் 1 ஸ்பூன் அளவுக்கு போட்டு வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. பூ மாதிரி எல்லாம் ஒரே மாதிரி வெந்திருக்கும். நம்ம சிம்மில் வச்சு வேக வைக்கும்போது சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சோம்போடு போட்டு அரைக்கிற பட்டை வந்து மெல்லிஸ் பட்டை தான் யூஸ் பண்ணணும். இது ரொம்ப ஈஸி. கொத்தமல்லி கீரை போட்டு இறக்கிற வேண்டியது தான். இது செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ், பாய்.